அடுத்து சொல்லுவாங்க, நாங்கள் வெயில்லேருந்து வந்தோங்க, நாங்கள் வந்தோடனே ஜில்லுன்னு குடித்தோங்க, உடனே கோல்டு பிடிச்சிருச்சு. கோல்டு பிடிக்கிறதுக்கும் வெளியிலேருந்து வந்து ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கோல்டுங்கிறது ஒரு வைரஸ்னால் வருது. ஸோ இதை நிறைய பேர் லிங்க் பண்ணுவாங்க. அது வேற எங்கேயா அவங்க எக்ஸ்போஸ் ஆகிருப்பாங்க, யாராவது வந்து தும்பியிருப்பாங்க, அது வந்திருக்கும். பட் இந்த மாதிரி லிங்க் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சம்மர் அப்படின்னு எடுத்தாலே எங்கே திரும்பினாலும் என்ன கிடைக்கும்? பானை கிடைக்கும். இந்த பானை ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு அது வந்து பண்ணுறது மண்ணால். அண்ட் அந்த தண்ணியோ எது பண்ணுறோமோ, ஒரு மோர் கூட ஊற்றி வைப்பாங்க சில பேர். இதில் என்ன பெனிஃபிட்னா, ரொம்ப கோல்டு கிடையாது, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த மாதிரி, ரொம்ப ஹாட்டும் கிடையாது. இது கரெக்ட் டெம்பரேச்சர், ஜஸ்ட் ரூம் டெம்பரேச்சர். இப்போ வந்து 32னா 30 இருக்கும் அது. ஸோ இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுதான் பானை தண்ணி ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம்.